ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற அன்பே சிவம் சீரியல் வர்ற ஞாயிற்றுக்கிழமையோட முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வர ஞாயிற்றுக்கிழமை கிளைமேக்ஸ் ஒளிபரப்புறதுக்கு இவங்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2021, அதாவது போன வருஷம் தான் ஆரம்பிச்சாங்க. இந்த சீரியலில் ஆரம்பித்ததுல இருந்து ஒரு 200 பகுதி வரைக்கும் தான் ஓடி இருக்கு. ஆனால் அதுக்குள்ளேயே சீரியலை முடிக்க போகிறாங்க. இந்த சீரியலில் ஹீரோவாக நல்ல சிவம் அப்படிங்கிற அந்த கேரக்டரில் விக்ரம் ஸ்ரீ நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் ஏற்கனவே விஜய் டிவியில் ஒளிபரப்பான சிவ மனசுல சக்தி, காற்றின் மொழி இந்த சீரியல்லாம் ஏற்கனவே நடிச்சிருந்தாரு. ஸோ அவருக்கு ஜோடியாக நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியலோட முதல் சீசனில் ஹீரோயினாக நடித்த ரக்ஷா எல்லா அவங்க அன்பு செல்வி அப்படிங்கிற ரோலில் நடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கவிதா கவுடா அப்படிங்கிறவங்க மாறி நடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ கதைப்படி இவங்களோட திருமணம் 2 பேரும் செஞ்சுப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் 2 பேருக்கு நடுவில் ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படுற காரணத்தினால விவாகரத்து வாங்கிப்பாங்க. ஸோ இந்த ஜோடிக்கு ஓவியா இனியான்னு சொல்லி 2 குழந்தைகள் இருப்பாங்க. ஓவியா அன்பு செல்விகிட்டையும், இனியா சிவத்துக்கிட்டேயும் வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அப்பா அம்மா சந்திக்கிறப்போ அவங்களுக்கு நடுவில் ஒரு புரிதல் ஏற்பட்டு இணையிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் சீரியலுடைய கதையை அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. ஸோ அந்த தொடர் இப்போது ஒரு 200 பகுதிகளை தாண்டி ஓடி இருக்கு. ஸோ இந்த நிலையில் தான் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் புதுசாக நிறைய சீரியல்கள் கைவசம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாரதி கண்ணம்மா சீரியல் நடித்த அஞ்சலி கேரக்டர் நடித்த அந்த சீரியல், அதுக்கப்புறம் திருமதி செல்வம் அர்ச்சனா நடிக்கிற மாரி அப்படிங்கிற அந்த சீரியல், இதெல்லாம் பிரைம் டைமில் கிளம்புறங்கிற காரணத்தினால அன்பே சிவம் சீரியல் நிறுத்துறதுக்கு திட்டமிட்டுருக்கிறாங்க. ஸோ இது ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சீக்கிரம் வெளிவரும்னு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வர்ற ஞாயிற்றுக்கிழமையோட இந்த சீரியல் கிளைமேக்ஸை போட்டு முடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.